அப்ப நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள வர சொல்லிட்டுமாமா? சொல்லு, சொல்லுமா. சொல்லு சந்திரா, சொல்லு. சொல்லு. உங்க பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லங்க, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். நீங்க சாதாரண மீனவங்க தான், ஆனா இருக்கிற இடம் மாய நகரம். இங்க காத்துல கூட மாந்திரீகம் இருக்கு. உங்க பொண்ணு மாய மந்திரம் எல்லாம் செய்ய மாட்டாங்கல்ல? அது வந்து என்னன்னா, அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டா. நாங்க மீனவங்க, நாங்க எப்படி அதெல்லாம் செய்ய முடியும்? பொண்ணுக்கு நல்லா சமைக்க தெரியும்ல? சமையல் எல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணுவா. அவளோட கை பக்குவத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். போமா, போய் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வா. இல்ல சந்திரகாந்தா, இந்த கல்யாணம் நடக்க நான் விட மாட்டேன். ஏன்னா உனக்கு எது பிடிக்கல. வாமா. எடுத்துக்கோப்பா. மந்திரம் இல்ல இல்ல, என் பொண்ணு எந்த மந்திரமும் பண்ணல. இத இவன் தான் பண்ணிருப்பான். இந்த மாதிரி இவன் நிறைய பண்ணிருக்கான். ஏன்பா நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி எல்லாம் பண்ற? மாமா, நான் எந்த மாய மந்திரமும் பண்ணல. பேசாத, நீ தான் பண்ணிருக்க. எனக்கு தெரியாதா? போ போ, நீ முதல்ல கிளம்பு, அப்புறமா வா. இவன் போடு சொல்றேன்ல. எப்பயும் இந்த மாதிரி ஏதாவது மாயாஜலம் பண்ணிக்கிட்டே இருப்பான். பாத்தீங்களா, அவன் போனா உடனே அது கீழே விழுந்துருச்சு. அவன் தான் அதை பண்ணது. நீங்க உட்காருங்க. அப்படியா? உட்காருப்பா. அதனாலதான் எங்க வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு மாய மந்திரம் எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆமா, சரிதான். என்னாச்சு பையனுக்கு? நீங்க சம்பந்தமே தேவையில்லை. வாங்க, நம்ம கிளம்பலாம். வாங்க, நமக்கு நம்ம பையன் தான் முக்கியம். சமதி போகாதீங்க. நான் சொல்றது கேளுங்க. பொண்ணுக்கு எந்த மாய மந்திரமும் தெரியாதுங்க. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. ஏமா, இதெல்லாம் என்னம்மா? உங்க மேல சத்தியமா நான் எதுவுமே பண்ணலப்பா. நாளைக்கு முகூர்த்த நாளை விட்டுட்டா நல்ல நாளே கிடையாதுன்னு பண்டிதர் சொன்னாரு. இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு. நம்ம பொண்ணுக்கு ஏத்த பையன் எங்க கிடைப்பா? நிச்சயம் கிடைக்க மாட்டான். சந்திரகாந்தா, உனக்கு கல்யாணம் நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. நீ விலகி போனாதான் வீரா என்னோட வாழ்க்கையில திரும்பவும் வருவான். இளவரசருக்கு தகவல் அனுப்பி 2 நாள் ஆச்சு ராணியம்மா. ஆனா அவர்கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரலையே. அப்ப வீருக்கான பதில நான் சொல்றேன்.